இந்த வீடியோட எண்டில் ஒரு ஃபன் பார்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த ஃபன் பார்ட்டோட பேர் என்னன்னா ஸ்நாக் வித் ஸ்னேக். இன்னைக்கு என்ன சமைக்கலாம்? உருளைக்கிழங்குல ஒரு ஸ்நாக்ஸ் சமைக்கலாமா? ஹாய் காய்ஸ், வெல்கம் டு ஜக்கூஸ் குக்கிங். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா கிழங்குல ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவு, வேக வச்சு மசிச்ச ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, பொடியா நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், பொடியா நறுக்குன கொத்தமல்லி இலை, சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஸ்பூன், பிளாக் பெப்பர் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, சீஸ் ப்ராசஸ் பண்ண ஒரு கியூப், வெங்காயம், சீஸு, வேக வச்ச உருளைக்கிழங்கு இது எல்லாத்துலேயுமே நீர் பதம் இருக்கும். அதனால் இருக்கிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்மளோட மாவு ரெடி. இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்து எண்ணெய் தேவையான அளவு போட்டு அந்த தட்டில் நல்லா எண்ணெயை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை எடுத்துக்கிட்டு சப்பாத்தி மாதிரி நல்லா கையிலே தட்டிக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஷேப்பில் மோல்டை வச்சு வெட்டி எடுத்துக்கோங்க. நான் ஒரு பூ ஷேப்பில் வெட்டிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச ஷேப் சர்க்கிள், ட்ரையாங்கிள், ஸ்கொயர், ரெக்டாங்கிள், பென்டகன் எந்த மாதிரி வேணால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெட்டிக்கோங்க. ஒரு பேனை ஹீட் பண்ணி நெய் தேவையான அளவு ஊற்றிக்கிட்டு இப்போ நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம டிசைனாக செஞ்சு வச்ச கட்லெட் எல்லாத்தையுமே இந்த அடுப்பில் வச்சு ஃப்ரை பண்ணலாம். எல்லாத்தையும் வச்சதுக்கப்புறம் நெய் எல்லா பக்கமும் போகிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறமா எல்லாம் வெந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட பொட்டேட்டோ கட்லெட் ரெடி. இப்போ பிளேட்டிங் பண்ணலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ருசியாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இப்போ நம்மளோட பொட்டேட்டோ கட்லெட். இப்போ நம்ம அந்த ஸ்டோரியை பார்க்கலாம் வாங்க. நான் அந்த கட்லெட்டெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி நிறைய மாவு மிச்சம் வந்துச்சு. அதுலேயே நான் ஒரு மனுஷன் செய்கிறேன், ஒரு பாம்பு செய்கிறேன். இந்த வீடியோவை கண்டிப்பாக முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம செய்கிற பாம்பு அவனை போட்டு நல்லா கடிச்சிருச்சு. இப்போ நம்மளோட மனுஷனையும் ஸ்னேக்கையும் நம்ம பேனில் போட்டு ஃப்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்மளோட மனுஷன் ஃப்ரெண்ட். ஏன் இப்படி இருக்காருன்னா, இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு கதையில். நம்ம செஞ்ச பாம்பு சாதா பாம்பு இல்லை, அனகொண்டா பாம்பு. அதனால நல்லா போட்டு முறுக்கி எடுத்ததில் இப்படி சப்பையாயிட்டாரு நம்மளோட மனுஷன். சரி வாங்க பேனில் போடலாம். ஐயோ, மனுஷன் ஏன் இப்படி குப்புற விழுந்துட்டாரு? இரு, உன்னை காப்பாற்ற வரேன். ஓகே, இப்போ நம்மளோட இப்போ பாம்பை போடலாம். பாம்பில் ஏன் இப்படி குச்சியாக நீட்டி இருக்குன்னா, இங்கேயும் ஒரு ட்விஸ்ட்டு கதையில். மனுஷனை திந்த பாம்பு அது சதையெல்லாம் துப்பிடுச்சு, நல்லாலன்னு டேஸ்ட்டு. போனை துப்புறதுக்குள்ளே அதோட வயிற்றை கிழிச்சு வந்துடுச்சு வெளியே போன் எல்லாமே. ஓகே, இதையும் ஃப்ரை பண்ணலாம். ஓகே, இப்போ நம்மளோட மனுஷனையும் ஸ்னேக்கையும் திருப்பி போடலாம்.
நம்மளோட பாம்பை பார்த்தா சாசேஜ் மாதிரியே இருக்குது. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், பாம்போட கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. சரி விடுங்க, சமைக்க தானே போகிறோம். பாம்பு ஃப்ராக்சர் ஆகிட்டாரு, நம்ம மனுஷன் மட்டும் எதுக்கு, கொன்ற ஒட்டி தான். இந்த கதையோட மாறல் என்னன்னா, ஒருத்தவன் ஏதாச்சும் நம்மளுக்கு கெடுது பண்ணான்னா அவனும் செத்து போயிடுவான். அதான் இதோட மாறல். ஆனால் ஒன்று, இந்த 2 பேருமே என் வயிற்றுக்குள்ளே இருக்காங்க.